கோயம்புத்தூரில் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் 4-5 நாளாக மழை செம்ம கிளைமேட்டாக இருக்கனால மூடு சரியாகவே இல்லை. குக்கிங் இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. காஸ்ட் அயர்ன் பேன் அண்ட் அயர்ன் பேனெல்லாம் வந்து கொஞ்சம் சீசன் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி டைமில் வறுவல் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவோம், அதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு. இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளான மெனு தான். இன்றைக்கி ஃப்ரைடே vlog கொஞ்சம், அதனால் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வெஜிடேரியன் தான். கேபேஜ் பொரியல், ஒரு முள்ளங்கி சாம்பார் அண்ட் காலிஃப்ளவர் 65, அப்புறம் மாம்பழம். என் ஃப்ரெண்ட் வந்து அட் ஹோமில் இல்லை ஹோம் சென்டர்லேருந்து சென்டட் கேண்டில்ஸ் யூஸ் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் ஏன்னா சென்டட் கேண்டில்ஸ் யூஸ் பண்ணுவேன். அதில் சாங் ஆஃப் இந்தியா அப்படின்ற பிராண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அது வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சாம்பார்லாம் வச்சுட்டு இன்றைக்கி சமையல்லாம் சமைச்சிட்டு பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு இன்றைக்கி டே ரொம்ப ப்ளசண்ட்டாக போச்சு. பிகாஸ் ஆஃப் திஸ் கிளைமேட் துணியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே தான் போடுறோம். ஸோ சென்டட் கேண்டில்ஸ்லாம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். டாட்டா.